श्रीराधा कृष्णपादां सहगणललिता श्रीविशाखान्वितां च हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धु जगत्पते गोपेश गोपिका कान्ता राधाकान्त नमोऽस्तु ते तप्तकाञ्चन गौराङ्गी श्रीराधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये नमो विष्णुपादाय कृष्णपृष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदांत स्वामिनिति नामिने नमस्ते सरस्वते देवी गौरवाणी प्रचारिणे निर्विशेषा शून्यवादी पाश्चात्य देशतारिणे जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा हरे कृष्णा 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्णा my dear devotees, Prabhujis and Matajis, எல்லோரையும் இஸ்கான் குலாய் மங்களூரு டெம்பிள் சார்பாக நாமனிஷ்ட பிரபின் சார்பாகவும் வருக வருக என்று வரவேற்கிறேன். நம்ம எல்லாம் ரொம்ப பாக்கியம் பண்ணியிருக்கிறவா நாமனிஷ்டா பிரபுவோடு அவரோட அந்த அவருக்கு சிக்ஷா குரு இல்லையா நம்மளோட அவருக்கு ஒரே ஒரு ஆசை என்ன, எவ்வளோ வேற கிருஷ்ணா கான்ஷியஸில் கொண்டு வர முடியும் அப்படின்னா என்ன, கிருஷ்ணரை ஒரு டிவோட்டி ஆக்க முடியும். அது ஒன்று தான் அவருக்கு. எவ்வளோ பேட்சஸ் பாருங்க, இப்போ ஜான்வரியில் திருப்பி ஒரு பேட்ச் ஆரம்பிக்கிறது. அவளுக்கு தெரிஞ்ச குரூப்லலாம் அதை ஷேர் பண்ணிக்கோங்க. அவ்வளோ அழகாக இப்படி கோவில் ஆரம்பிச்ச அன்னிலேருந்து இன்னி மட்டும் இடைவிடாமல் இவ்வளோ பேட்சஸ் நடத்தி எவ்வளோ பக்தி சாஸ்திரி, எவ்வளோ பக்தி வைபவம் இல்லையா. ஸோ நம்ம எல்லாரும் நம்ம குருக்கு நம்ம கிராட்டிடியூட், நம்ம நன்றி கடன் தெரிவிக்கணும் அப்படின்னு இருந்ததுன்னா எப்படி தெரிவிக்க முடியும்? குருக்களோட ஆசைகள் என்ன, ஒரே ஒரு ஆசை தான். அவள்லாம் ரியலைஸ் சோல்ஸ் இல்லையா, பகவானோட அம்சங்கள், அவள்லாம் பகவானோட ரெப்ரசன்டேட்டிவ்ஸ். ஸோ அவளுக்கு எப்படி நம்ம நன்றி காட்ட முடியும்னாக்க, எவ்வளோ பேரை நம்மளால முடியுமோ அவ்வளோ பேரை நம்ம இந்த குழுவில் சேர்க்கணும். ஓகேயா? ஆமா, நேற்றுக்கு ரொம்ப அவசரமா கிளாஸ் முடிஞ்சிருது. ஏன்னா மாதாஜி வந்துட்டா 2 நிமிஷம் ஜாஸ்தியா எடுத்து. ஏதாவது டவுட் இருந்ததா? நேற்றுக்கு நம்ம என்ன பார்த்தோம்? யாராவது ஒண்ணு கரெக்டா ஒரே நிமிஷத்துல சொல்றீங்களா எனக்கு? நேற்றுக்கு என்ன பார்த்தோன்னு? ஹரே கிருஷ்ணா. நேற்றுக்கு அந்த லாஸ்ட் கேள்வி பார்த்தோம், ஞாபகம் இருக்கா? லாஸ்ட் கேள்வி, லாஸ்ட் என்ன அவ சொல்றா? ஓகே, பரீட்சித் மகாராஜோடு 3 விஷயங்கள் ரொம்பவும் டிரான்சென்டென்டல்னு சொன்னேன். என்னதெல்லாம் அது? ஹரே கிருஷ்ணா. 12வது பிறப்பு, செயல்கள். ஐயா, அவர் பிறந்ததும் தெய்வீகமானது, அவர் இறக்க போவதும் தெய்வீகமானது. இப்ப பார்த்துட்டு இருக்கோம் நம்ம 7 நாள்ல எப்படி பகவான் கிட்ட 7 நாள் நான் இருக்க போறேன்னு தெரிஞ்சப்புறம் அத்தனையும் விட்டுட்டு நான் பகவான் கிட்ட எப்படி போக முடியும்னு கேட்டார் பாருங்க இல்லையா. அப்புறம் ரொம்ப இம்பார்ட்டன்ட் நேற்றுக்கு என்ன பார்த்தோம் நம்ம? டிஃப்ரென்ஸ் பிட்வீன் பிராமணா அண்ட் பரிவிரஜாக்காச்சாரியா பார்த்தோம், ஞாபகம் இருக்கா? வேதங்களை மட்டும் கத்துண்டு வேதங்களோட மந்திரங்களை அப்படி அழகா உச்சரிச்சு வேத பூர்வமான கர்ம காரியங்களை நிறைவேற்றுபவர்கள் எல்லாரும் பிராமணர்கள். பிரபு அவர் ராஜா கிட்ட கலியே கேக்குறாரு, ஒரு இடத்து கேக்குறாரு. அந்த அளவுக்கு ரொம்ப சிறப்பான ஒரு ஆட்சி பண்ணியிருக்காரு அவர். ஆமா, ஹரே கிருஷ்ணா. அவர்னாலதான் நமக்கு இந்த பாகவதம் கிடைச்சது பாருங்க. ஓகே, ஸோ கரெக்ட், தேங்க்யூ பிரபுஜி. ஸோ பிராமணர்கள் அந்த வேதத்தில் குறிப்பிட்டிருக்கக்கூடிய புலன்னோக்கு, நேற்று மாதாஜி அந்த வார்த்தை எனக்கு சொல்லிக் கொடுத்தா. புலன்னோக்கு அப்படின்னா நம்ம ஏதாவது எதிர்பார்ப்போட செய்யக்கூடியதெல்லாம் வேத காரியங்கள் இல்லையா. எது பண்ணினா என்ன பிரயோஜனம்னு அழகா அதுல எழுதியிருப்பா. ஆனா பரிவிரஜாக்காச்சாரியா அப்படி கிடையாது. பரிவிரஜாக்காச்சாரியாளுக்கு என்னது கத்துப்பா, அவளுக்கும் வேதங்கள்லாம் தெரியும். அவள் பிராமணர்களோட எந்த விதத்திலையும் குறைந்தவா கிடையாது. நான் 3வது நிலைமை என்ன சொன்னேன் நேற்றுக்கு? பிராமணர்களோட 4 ஸ்தர். யார் சொல்றேன்? 4 நிலைகள், படிகள். ஓகே, பிராமணர்கள் வேதங்களை கற்றறிந்தவர்கள். அடுத்தது விப்ரா. விப்ரா ரொம்ப இன்டெப்தா. நம்மளும் இப்பெல்லாம் பாகவதம் கத்துக்கிறோம், மேலாலேயே அப்படி போயிடுறோம். நிறைய பேர் இங்கே இந்த குழுவிலேயே இருப்பா. ஒவ்வொரு வார்த்தைகளையும் பிடிச்சிட்டு அதுக்கு வேற என்னென்ன அர்த்தங்கள், இதை தவிர வேற எந்தெந்த வெர்சஸ் எல்லாம் இதே வார்த்தைகள் வந்திருக்கு அப்படின்லாம் நிறைய பேர் பண்ணுவா. அவ ரொம்ப இன்டெப்த் ஸ்டடி பண்றவா விப்ரா. அவளுக்கு மேல வரா
பரிவிரஜாக்காச்சாரியா, அவளுக்கு மேல வரா பரமஹம்சாஸ். ஸோ பரிவிரஜாக்காச்சாரியலோட ஒரே ஒரு அப்ஜெக்டிவ் என்ன? அந்த தனக்கு தான் கற்ற இன்பம் பெருக இவ்வையகம் அப்படின்னு தமிழ்ல சொல்லுவா பார்த்தீங்களா. எனக்கு ஏதாவது ஒரு நல்லது கிடைச்சுன்னா அதை என் கூட வச்சுக்க கூடாது, எல்லாருக்கும் அதை டிஸ்ட்ரிபியூட் பண்ணும். நேற்றுக்கு நான் என்ன எக்ஸாம்பிள் சொன்னேன் உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? எதை தங்கிட்ட வச்சுக்கணும், எதை டிஸ்ட்ரிபியூட் பண்ணினா, எப்போ பண்ணினா, ஒரு எக்ஸாம்பிள் சொன்னேனே. ஹரே கிருஷ்ணா, ஹரிபோல் சீக்கிரம் சீக்கிரம் சொன்னோம். 1/2 மணி நேரம் தானே கிளாஸ் இல்லையா? மறந்து போயிட்டேலாம். சமுத்திரமந்தன் சமுத்திரமந்தன் வரும்போது என்ன நல்ல விஷயமும் வந்தது, கெட்ட விஷயமும் வந்தது. முதல்ல கெட்ட விஷயம்தான் வந்தது. என்னது அது வந்தது? விஷம் வந்தது. சிவன் உடனே தான் வச்சுட்டார் தங்கிட்ட, யாருக்கும் இதை கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. மத்தெல்லாம் எவ்வளோ அழகான குதிரை, யானை, நிறைய தனங்கள் வந்தது இல்லையா? தன்வந்திரி வந்தார், அந்த அமிர்த கலசத்தை எடுத்துட்டு. ஸோ நிறைய விஷயங்கள் வந்தோடனே இது எல்லாருக்கும் பகிர்ந்து கொடுக்கணும் அப்படின்னு அவ இந்திரனுக்கு சிலது கொடுத்தா. சிலது மகாலட்சுமி வந்தோடனே விஷ்ணு பக்கத்திலே போய் உட்கார்ந்துட்டா. அவள் தேவர்கள்லாம் பார்த்தா, இதெல்லாம் அது இதுன்னு நம்ம பிடிச்சு எடுத்துட்டோமே, இந்த மகாலட்சுமி இவ்வளோ அழகா இருக்காளே, நமக்கு அந்த தகுதியே இல்லையே, எப்போ என்ன பண்றதுன்னு இவெல்லாம் யோசிச்சுட்டு இருக்கும்போது அவ நேர போய் மகாவிஷ்ணு கிட்ட போய் உட்காந்துட்டா. அதுதான் அவரோட அந்த வக்ஷஸ்தலத்துல ஸ்ரீவத்சம் இருக்கு பார்த்தீங்களா, அது மகாலட்சுமி போய் அவர்கிட்ட உட்காந்துட்டது தான். ஓகேயா, புரிஞ்சுதா? ஸோ நம்ம திருப்பியும் இதை ரிவைஸ் பண்ணினோன்னா ரொம்ப நேரம் ஆயிடும். ஸோ நேத்திக்கு வரிசை தான் அந்த லாஸ்ட் கேள்விகளோட லாஸ்ட்டு. என்ன கேள்விகள்லாம் கேட்டா, நான் உங்களுக்கு 3rd வெர்ஸும் கூட பின்னாடி போய் காட்டினேன். ஞாபகம் இருக்கா? என்ன கேள்விகள் கேட்டா? 3 இம்பார்ட்டன்ட் கேள்விகள் கேட்டா. ஹரே கிருஷ்ணா, அது நோட் பண்ணிக்கணும். நம்ம கேள்விகள் இந்த மாதிரிலாம் வரும்போது கொஞ்சம் கொஞ்சம் நோட் பண்ணிக்கணும். நேற்றுக்கு வந்த கேள்விகள்லாம் என்ன சொல்லுங்க? ஒய், வென், வாட் சொன்னேனே ஞாபகம் இருக்கா? ஹரே கிருஷ்ணா. கஸ்மின் யுகே, எப்ப தோன்றினார், எப்போ, எந்த நேரத்துல? இந்த சாப்டரோட பேர் என்ன? நாரதரின் தோற்றம். நாரதர் தோற்றம்ங்கிறது நாரதனின் பிறப்பு இல்லை, நாரதர் தோன்றினார், அப்பியர் ஆனார். எங்க அப்பியர் ஆனார்? வேதவியாசர் முன்னாடி. எதுக்காக? வேதவியாசர் ரொம்ப கஷ்டத்துல இருந்தார். இவ்வளோ புராணங்கள் நான் எழுதியும் எனக்கு ஒரு மனசுல ஒரு திருப்திங்கிறது இல்லையே, ஏன் அப்படி? எப்படி இங்க உலகத்துல உள்ளவாளெல்லாம் நான் கரை சேர்க்க முடியும்? இவ்வளோ பாவம் பண்ணினவாளா இருக்காளே அப்படின்னு அவர் ரொம்ப கஷ்டத்துல இருக்கும்போது நாரதர் அவர் முன்னாடி தோன்றினார் இல்லையா? ஸோ அப்போ ஓகே, அது ஒன்று, அதுதான் இந்த சாப்டர் பேரு. ஆனா சூத கோஸ்வாமி கிட்ட சோனக முனிவர்கள் எல்லாம் கேள்வி கேட்கிறார். என்ன கேள்வி கேட்டா? வேதவியாசர் தானே நமக்கு இதை கொடுத்துருக்கார். ஸோ அந்த வேதவியாசர் இவ்வளவு புராணம் எல்லாம் எழுதினார், எல்லாம் பண்ணினார். இந்த பாகவதம் எப்ப வந்தது? கஸ்மின் யுகே, எந்த யுகத்துல இந்த பாகவதத்தை எழுதினார்? கேனகேத்துனா, யாருக்காக எழுதினார்? யாருடைய சந்தோஷத்திற்காக எழுதினார்? யாரை கரை சேர்க்கறதுக்காக எழுதினார்? கேன ஹேத்துனா. ஹேத்து மீன்ஸ் ஃபார் அ ரீசன். ஓகே. குத்தக சஞ்சோசித்தக, அவருக்கு எப்படி மனசுலேருந்து இப்படி ஒரு எண்ணம் வந்தது? இந்த மாதிரி ஒரு புராணத்தை நான் எழுதினா அவ படிக்கிறவா எல்லாரும் கரை சேருவா அப்படின்னு எங்கிருந்து இந்த ஒரு இன்ஸ்பிரேஷன் கிடைச்சது? ஓகே. ஸோ நேற்று அழகா பார்த்தோம். வென், why and where from he got the inspiration. கடைசியில் அந்த 12வது ஸ்லோகத்துல நினைக்கிறேன், அங்க அடுத்த ஒரு கேள்வி கேட்டா. அது என்னது? குத்தக கலேவரம், அது எப்படி, அந்த பாகவதம் எப்படி எல்லாருக்கும் அடைக்கலம் கொடுக்கும்? ஹவு? ஓகே. ஸோ இந்த கேள்விகள்லாம் கேட்ட உடனே இன்னிலிருந்து சூத கோஸ்வாமி பதில் சொல்ல போறார். நேத்தி மட்டும் அந்த கேள்வி, நேத்திக்கு அந்த பரிவிரஜாக்காச்சாரியரை பத்தி ரொம்ப விவரமா சொன்னதுக்கு ஒரு காரணம் இருக்கு. அதை நீங்க இந்த வருஷத்துல இன்னைக்கு பார்ப்பேன். ஓகேயா? ஹரே கிருஷ்ணா. ஆர் யூ ஆல் ரெடி மாதாஜி, பிரபுஜி? வருஷம் ரிப்பீட் பண்றதுக்கு? ஹரே கிருஷ்ணா. ஒரு சர்வதாச பிரபு மட்டும்தான் எஸ் சொன்னா, வேற யாரோட எஸும் வரவே இல்லையே. ஹரே கிருஷ்ணா. ரெடியா இருக்கீங்களா எல்லாரும்? ஹரே பரமஹம்ச நிலையில வேற யாரும் இருக்குங்களா மாதாஜி? நம்ம மகாஜன்லாம் இருக்காளே, எத்தனை பேர் இருக்கா பிரபு? நிறைய பேர் இருக்கா. நாரதர் பரிவிரஜாக்காச்சாரியரும் பரமஹம்சரும். பரமஹம்சாங்கிறவா யாரு? அவளுக்கு பகவானை நினைப்பே தவிர வேறு எதுவுமே கிடையாது. பரிவிரஜாக்காச்சாரியாளுக்கு மற்றவாளோட நினைப்பும் உண்டு. ஓ, மற்றவாளே நம்ம கரை சேர்க்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு அவ சுத்தின்னு இருப்பா. அதுக்கும் மேல உள்ள பரமஹம்சா நிலையெல்லாம் அவ எப்ப பாரு தியானத்துலதான் இருப்பா.
அவளுக்கு வந்து ஏன்னா தனக்கு கீழே உள்ளவா போய் இதெல்லாம் பண்றா இல்லையா, பகவானால அமைக்கப்பட்டதானே 4 நிலைமையும். ஸோ அதனால அந்த 4வது நிலைமைக்கு போனவா பகவானை தவிர அவளுக்கு எந்த நினைப்பும் இருக்காது. எப்ப பாரு பகவானோட சரணங்களை நினைச்சு மெடிடேட் பண்ணிட்டே இருப்பா. ரொம்ப உத்தமமான நிலை அது. ஓகேயா, அவ வந்து என்ன சொல்றது, பகவானோட ரெப்ரசன்டேட்டிவ் சொல்றோம் நம்ம. ஆனா அவளோட பகவான் கூட ஐக்கியமானவா மாதிரி தான், அப்படியே தான் அவ இருப்பா. ஓகே பிரபு, அப்படி பார்த்தோம்னா நாரதரும் அந்த நிலைமையில உள்ளதுதான். நாரதரும் மகாஜன்ல ஒருத்தர் தான், பரமஹம்சர்ல ஒருத்தர் தான், பீஷ்மா எல்லாருமே அப்படிதான். நீங்க நார்மலாவே பாருங்களேன், பக்தர்களுக்கும் அபக்தர்களுக்கும் வெளிப்புற தோற்றத்துல நமக்கு வித்தியாசமே தெரியாது. பக்தர் இல்லாதவாளும் நாமம் போட்டுன்னு போவா. ஓ இவா நாமம் போட்டுன்னு இருக்காளே, துளசி மாலை போட்டுட்டு எத்தனை பேர் வெங்காயம் பூண்டெல்லாம் சாப்பிட்றவா இருக்கா பாருங்க. ஸோ வெளிப்புறமா பார்த்தா தெரியாது, அவளோட ஆக்டிவிட்டீஸை பார்த்தா தெரியும். பிரம்ம முகூர்த்தத்தில் ஏந்துக்கிறாளா, மங்கள ஆரத்தி பண்றாளா, சாண்டிங் பண்றாளா, 4 ரெகுலேட்டிவ் பிரின்சிபல் ஃபாலோ பண்றாளா. ஸோ அதை மாதிரி இவாளே நமக்கு பார்த்தா தெரியாது. இவாளும் ஒரு காவி உடை போட்டுன்னு இருக்காளே அப்படின்னு நம்ம நினைக்க கூடாது. அது புரிஞ்சுக்கிறதுக்கு, அவளெல்லாம் ஐடென்டிஃபை பண்ணிக்கிறதுக்கே நமக்கு ஒரு அற்புதமான என்ன வேணும், ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் வேணும். அப்பதான் அவளை நம்மளால புரிஞ்சுக்க முடியும். ஓகேயா பிரபு? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. மாதாஜி, ஒரே ஒரு டவுட். சொல்லுங்க பிரபு. வேதங்களில் உள்ள விஷயங்களை தவிர மற்ற எல்லா விஷயங்களின் பொருளையும் கொடுத்திருக்காங்க. அது என்ன மாதாஜி? சொன்னேன் பிரபு, நேற்றுக்கு ஒரே நிமிஷம் இன்னும் சொன்னீங்க சொல்லிடுறேன். கரெக்ட். சொல்றேன், நோ ப்ராப்ளம். வேதங்களில் உள்ள விஷயங்களை தவிர, இங்க 13வது இல்லையா, இங்க பாருங்க. வேதம்னா நேற்றுக்கு என்ன சொன்னேன், வேதங்கள்ல உள்ள விஷயங்கள்னா கர்மகாண்டா. வேதங்கள் வந்து மோஸ்ட்லி கர்மகாண்டா பிளஸ் சகாம கர்மா. கர்மகாண்டம் சந்தியாவந்தனம் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்கா. மனுஷா பண்ணுவா, எதுக்கு பண்றானே அவளுக்கு தெரியாது. கர்ம காண்டங்கள், இது பண்ணினா அது கிடைக்கும், பிளைண்டா ஃபாலோ பண்ணுவோம். சாயங்காலம் விளக்கேற்றினா நிறைய லக்ஷ்மி கிடைக்கும்னு யாரோ சொன்னா, சரி உடனே நம்ம எல்லாரும் பண்ணுவோம். அது இதெல்லாம் கர்ம காண்டா வேலைகள். கர்ம காண்டா வேலைகள்னா என்ன, குறிக்கப்பட்டிருக்க வேதங்களில் அதை நம்ம பண்ணணும்னு தெரியும், ஏன் பண்ணணும் எதுக்கு பண்ணணும்னு தெரியாது. அதனால தான் நேற்றுக்கு இன்னொன்று பார்த்தோம் தெரியுமா, அந்த நியோஃபை. ஓகே, அது இந்த கிளாஸ்ல இல்லை. கர்மகாண்டங்களை பண்றவா, வேதங்கள் படிச்சவா அத்தனை பேரும். நான் நேற்றுக்கு என்ன எக்ஸாம்பிள்லாம் சொன்னேன், கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்கு அவாத்து போவா, குழந்தை பிறந்தா புண்ணியாவச்சனம் பண்ணி வைக்க போவா, பர்த்டே பண்ணி வைக்க போவா, சீமந்தம் பண்ணி வைக்க போவா. இதெல்லாம் கர்மகாண்டி ஒர்க்கு தானே பிரபு. ஏன்னா இதெல்லாம் நம்ம வந்து என்ன இன்னைக்கு வருஷத்துல நம்ம இப்ப பார்ப்போம். இந்த மாதிரியெல்லாம் மந்திரம் சொல்லி கல்யாணம் பண்ணாதவா கூட அருமையான குழந்தைகளை பெற்றெடுப்பார்கள். அதுதான் இன்னைக்கு வருஷம். ஓகேயா, மற்ற விஷயங்கள் என்ன, பகவானோடு வைஷ்ணவாளுக்கு சேவை பண்ணணும் அப்படின்னு வேதங்கள்ல போடவே இல்லையே. பாகவதத்துல சொல்றது, பகவான் என்ன சொல்றார், என்னை விட க்ஷிப்ரம்பவதி தர்மாத்மா சஸ்வசாந்தி நிகச்சதி கௌந்தைய பிரதி ஜானகி நமை பக்த பிரணஷ்யதி. என் பக்தர்களுக்கு என்றைக்குமே அழிவு கிடையாது, அவர்களை உத்தாரணம் பண்ண வேண்டிய கடமை என்னுடையது, நான் அது பண்ணுவேன். அவ எப்படி இருந்தாலும் சரி, அவ சிலப்போ கீழே வந்து ஃபாலன் டவுன் வேலை பண்ணினாலும் சரி, திருப்பி அவளை நான் வந்து அதே நிலைமைக்கு வைப்பேன். எந்த ஸ்லோகம், அப்பி சேத் ச துராச்சாரோ பஜத்தே மாம் அனன்யபாக் சாதுரேவ சமந்தவ்யா. இந்த சாதுக்கள் எப்பயாவது தெரியாம அபாபின மேல் வேலை பண்ணினா கூட சமயக் வியவஸ்தித்தோகி சக, அவளை திருப்பி அதே நிலைமையில வச்சிருவேன். ஏன்னா எனக்கு தெரியும் அவளோ என்னோட பக்தர்கள் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பிரபு புரிஞ்சுதான். சம்சித்திர் ஹரிதோஷனம், பகவானை திருப்திப்படுத்தக்கூடிய வேலைகள் மட்டும்தான் நாம் பண்ண வேண்டும் அப்படிங்கிறது. மற்ற விஷயங்கள் திருப்திப்படுத்துற வேலையில என்னெல்லாம் வருது, பிரபுபாதர் நமக்கு கொடுத்த தினச்சரியா டெய்லி ஆக்டிவிட்டிஸ் ஃபாலோ பண்ணணும். விஷ்ணுக்களுக்கு எவ்வளோ சர்வீஸ் பண்ண முடியுமோ நம்ம சான்மகத் சேவையா, இந்த விஷ்ணு சரி அவ பேர் என்ன, வைஷ்ணவா, அவளுக்கு நம்ம சேவை பண்ணினாதான் ஸ்ரத்தாக்கு வர முடியும். ஸ்ரத்தாக்கு வந்தால் தானே ஸ்ரத்தா சாது சங்கா பஜன கிரியா அனர்த்த நிவர்த்தி எல்லாம் நம்ம பண்ண முடியும். அந்த ஸ்ரத்தா, ஓ கிருஷ்ணர் இருக்கார், அவர் தான் முழுமுதற் கடவுள், அவர் தான் அப்சல்யூட் ட்ரூத் அப்படின்னு நமக்கு தெரியறதுக்கு சியான்மகத் சேவையா பண்ணியிருக்கணும். வைஷ்ணவாளுக்கு சேவை பண்ணியிருக்கணும், பக்தர்களுக்கு சேவை பண்ணியிருக்கணும். அந்த சேவை பண்றதை பத்தி பாகவதம் தானே சொல்றது இல்லையா. வேதங்கள்ல என்ன சொல்லுவா, 10 பிராமணர்களை கூப்பிட்டு சாப்பாடு போடுப்பான்னு சொல்லுவா. எதுக்காக போடணும், எப்படி போடணும், போட்டா என்ன கிடைக்கும், அதெல்லாம் நமக்கு பாகவதம் ரொம்ப அழகா சொல்லி கொடுக்கறது. வேதங்களை தவிர புராணங்கள் உபனிஷதங்கள்லாம் நிறைய இருக்கு இல்லையா, வேதவியாசர் தான் பண்ணியிருக்காரு அதெல்லாம். அதுல வேதங்களுடைய சாரங்கள் கொடுத்துருக்கு. வேதம் வெறும் ரூல்ஸ் ரெகுலேஷன் சொல்லிடுது. ஆனா அந்த வேதத்தை ஏன் பண்ணணும், பண்ணக்கூடிய முறை என்ன, எப்படி பண்ணணும், பண்ணினா என்ன கிடைக்கும், சம்பந்த அபிதேயா பிரயோஜனா, எதற்காக எப்படி, அத எந்த காரணத்துக்காக,
சம்பந்தம். இதை பண்ணணுங்கிறது சொல்றது வந்து புராணங்கள் and உபநிஷதங்கள். இந்த எல்லா புராணங்களிலும் மிக பாகவதம் அமலம் புராணம். இது எல்லாத்தையும் உயர்தரமான புராணம் பாகவதம். ஏன் பகவான் இந்த துவாபர யுகம் முடிஞ்சு கலியுகத்துக்கு முன்னாடி அவர் போகும்போது கிருஷ்ண ஸ்வதாமோ பகதோ தர்ம ஞான ஆதிபிகி சக எல்லாத்தையும் எடுத்துன்னு போயிட்டாராம். அப்ப எல்லாரும் கேட்கிற, ஓ கிருஷ்ணன் இந்த மாதிரி எல்லாத்தையும் கொண்டு போறியே, எங்களுக்கு என்னப்பா ஆகும்? கவலைப்படாத, நான் வந்து இந்த கலவஸ்மின் யுகேஜனாக அவர் இந்த இதுல இந்த கலியுகத்துல புராணாருக்கும் அது நோவுதித்தக எப்படி சூரியன் வந்து இருளை போக்குறாரோ அப்படி உங்களோட இருளை எல்லாம் போக்குறதுக்காக நான் இந்த பாகவத்துல அடைக்கலம் ஏற்றுக்கொண்டிருக்கிறேன் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கார். சனத்தன் கோஸ்வாமி சொல்றார் பாகவதத்தை, மத் பக்தா மதேக பக்தோ மத் சங்கி, பாகவதம் ஒண்ணுதான் என்னோட அடைக்கலம், பாகவதம் ஒண்ணுதான் மத் சங்கி, என்னோடு உறவு, என்னோட சிநேகிதன், வேற யாருமே எனக்கு உறவினர்களும் கிடையாது சிநேகிதர்களும் கிடையாது, இந்த பாகவதம் ஒன்றுதான் அப்படின்னு யார் சொல்றா? சனாதன் கோஸ்வாமி. பாகவதத்தோட பிரேயர்ஸ்னு ஒண்ணு இருக்கு, பாகவதா பிரேயர்னு போட்டு பாருங்க. அதுல சனாதன் கோஸ்வாமி அப்படி இந்த பாகவதத்தை புகழ்வர். ஓகேயா, போலாமா இப்போ? ஹரே கிருஷ்ணா. எஸ், ஹரி போல். எல்லாரும் சொல்லுங்க. சூத உவாச்ச द्वापरे समनुप्राप्ते, द्वापरे समनुप्राप्ते तृतीये युगपर्यये जातक पराशरीर्धियोगी वासव्यां कलया हरेः द्वापरे समनुप्राप्ते तृतीये युगपर्यये जातः पराशरादियोगी व्यासव्यां कलया हरे ஒரு வாட்டி ஃபுல் ஸ்லோகம். ஓகே. द्वापरे समनुप्राप्ते तृतीये युगपर्यये जातः पराशरादियोगी वासव्यां कलया हरे ஹரிபோல். ஹரே ஹரே கிருஷ்ணா. ரொம்ப நல்ல வரிசை இது. ஏன்னா இதுலதான் வியாசர் யாருக்கு பிறந்தாரு, எப்படி பிறந்தாருன்னு தெரிஞ்சுக்க போறோம். யார் படிக்கிறீர்கள் மொழிபெயர்ப்பு? ஹரே கிருஷ்ணா. மொழிபெயர்ப்பு சூத கோஸ்வாமி கூறினார். ரெண்டு பேர் படிக்கிறீர்கள், யாரெல்லாம் படிக்கிறீர்கள் எனக்கு புரியல. படிங்கோ. ஹரே கிருஷ்ணா. படிங்க மாதாஜி, படிங்கோ படிங்கோ. சூத கோஸ்வாமி கூறினார், இரண்டாவது யுகமும் மூன்றாவது யுகமும் முன்னும் பின்னுமாக தோன்றிய வேளையில் வசுவின் புதல்வியாகிய சத்தியவதியின் கருவில் பராசரரின் புதல்வராக மாமுனிவர் வியாசதேவர் அவதரித்தார். ஓகே, ஹரிபோல். தேங்க்யூ மாதாஜி. வினிதா மாதாஜி சீக்கிரமா பொருளுரை படிச்சிடுங்க, ஏன்னா அதுல கதை இருக்கு. கலாவதி படிக்கிறேன். பாதி பாதி படிங்கோ. ஓகே, ஏன்னா மாதாஜி முதல்லயே படிச்சுட்டு இருந்தா. சோ பாதி அந்த நீங்க படிங்க, ஆரம்பிங்க, நான் சொல்றேன் வினிதா மாதாஜி, அப்புறம் நான் உங்களுக்கு. மாதாஜி நீங்க எனக்கு ஸ்கிரீன்ல வரலைங்க மாதாஜி. வரலையா? பின்ன கலாவதி மாதாஜி உங்களுக்கு தெரியறதா? தெரியுது மாதாஜி. படிங்க. யுகங்கள் சத்திய, திரேதா, துவாபர மற்றும் கலி என்னும் வரிசை கிராமத்தில் உள்ளன. சில சமயங்களில் யுகங்கள் முன்னும் பின்னுமாக தோன்றுவதுண்டு. வைவஸ்வத மனுவின் ஆட்சி காலத்தில் சதுர்யுகங்களின் 28வது சக்கரத்தில் இத்தகைய மடிப்பு ஒன்று ஏற்பட்டதால் மூன்றாவது யுகம் இரண்டாவது யுகத்திற்கு முன்பாக தோன்றியது. குறிப்பிட்ட அந்த யுகத்தில் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரும் அவதரிக்கிறார். இதனால் சில குறிப்பிட்ட மாறுதல்கள் ஏற்பட்டன. வியாசரின் தாயார் சத்தியவதி ஆவார். அவரது தந்தை பராசரர் புகழ்பெற்ற மாமுனிவர் ஆவார். இதுவே வியாசதேவரின் பிறப்பை பற்றிய சரித்திரமாகும். ஒவ்வொரு யுகமும் 3 கால அளவுகளாக பிரிக்கப்பட்டு அவை ஒவ்வொன்றும் ஒரு சந்தியம் என்று அழைக்கப்படுகிறது. அக்குறிப்பிட்ட யுகத்தின் 3வது
சந்தியத்தில் வியாசதேவர் தோன்றினார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ மாதாஜி, தேங்க்யூ வெரி மச். இங்க பாருங்க, இப்போ கிரமப்படி யுகங்கள், யுகாவதாரம் பகவான் எடுக்கிறார் இல்லையா, கிரமப்படி வரணும்னு சொன்னோம்னாக்கா சத்தியயுகத்துக்கு அப்புறம் 2வது யுகம் துவாபர தானே வரணும் இல்லையா? திரேத்த 3வது யுகம் ஏன் வந்தது? துவாபரனா 2வது, திரேத்தானா 3வது. அதுக்கு காரணம் இருக்கு. அது பகவானோட லீலை, அதுவும் ஒண்ணு. சிலப்போ அப்படி அது மாறிடும். என்ன? திரேதா யுகம் ஃபர்ஸ்ட் வந்துடும், துவாபர யுகம் செகண்ட் வந்துடும். இப்போ நம்ம இருக்கக்கூடிய அந்த வைவஸ்வத மனுவோட ஆட்சி காலத்துல இது ஆச்சு. அது நம்ம கண்ணு முன்னாடியே இருக்கு. ஃபர்ஸ்ட் சத்தியயுகம் வந்தது, அதுக்கப்புறம் திரேதா யுகம் வந்துடுது, ராம் லக்ஷ்மண் வந்தா இல்லையா? அதுக்கப்புறம் தானே துவாபர யுகம் வந்தது, கிருஷ்ணர் வந்தார். ஸோ இந்த மாதிரி சில சமயங்கள்ல மாறும் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கா. அது எதுக்காக மாறலாம்? பகவானோட ஆசை. அது பகவான் நான் கொஞ்சம் லேட்டா தான் வரப்போறேன் அப்படி. ஏன்னா துவாபர யுகத்துல கிருஷ்ணஸ்து ஸ்வயம் பகவான் வரார் இல்லையா? ஏதாச்சா அம்சகலா பும்சாம் கிருஷ்ணஸ்து பகவான் ஸ்வயம். ஏதேசா அம்சகலா, எல்லா கலைகளும் 64 கலைகளும் இருக்கக்கூடிய அந்த கிருஷ்ணர் தானா வந்தார். கிருஷ்ணஸ்து பகவான் ஸ்வயம். எப்ப வரார்? இந்திரா வியாக்குலம் லோகே மிருடயந்தி யுகே யுகே. அப்பப்போ இந்த இந்திரனுக்கு நிறைய எனிமிகள் ஆயிடுவா, தேவர்களுக்கு நிறைய எனிமி ஆயிடுவா. அப்படின்னா என்ன அர்த்தம்? அசுரர்கள் நிறைய பேர் வந்துடுறா இல்லையா? அந்த ஹிரண்யகசிப்பு காலத்துல அவன் தேவர்கள் எல்லாம் கொல்ல போனான். அப்பதானே நாரதர் சொன்னார், இல்லப்பா ஹிரண்யகசிப்போட ஒய்ஃப் கயாது வயத்துல இருக்கிறது அசுரன் கிடையாது, நீங்கெல்லாம் கொல்லாதேங்கோ, அவன் ஒரு பக்தன், நான் உங்களுக்கு காப்பாற்றி அவனை கொடுக்குறேன், அவனால உங்களுக்கு எந்த கெடுதலோ எந்த பயமோ கிடையாது அப்படின்னு நாரதர் சொன்னார். அதனாலதான் தேவர்கள்லாம் ஓகேன்னு விட்டுட்டு போனான். ஏன்னா இந்த ஹிரண்யகசிப்புனால தேவர்களுக்கே அவ்வளோ பயம், நடுங்கின்னு இருந்தா தேவர்கள். அவன் சொல்லிட்டான், யாரும் ஓம் நமோ பகவத்தை சொல்லக்கூடாது, எல்லாரும் ஓ ஹிரண்யகசிப்புவே நமக அப்படின்னு சொல்லணும். அந்த மாதிரி ஒரு தேவர்களுக்கு எனது எனிமீஸ், எதிரிகள் வரும்போது பகவான் பில்லர்லேருந்து வந்தார் நரசிம்ம அவதாரமா. அதே மாதிரி தான். ஸோ இங்கே நிறைய கம்சன் மாதிரி எக்கச்சக்க அது என்ன சொல்றது, அந்த எல்லா முனிவர்களும் சேர்ந்து பிரம்மா கிட்ட போனாலாம் முதல்ல. ஓ பிரம்மதேவரே, நிறைய பாரமா எடுத்து பூமியில அந்த அனர்த்தம் பண்ணக்கூடியவாள்லாம் நிறைய இருக்கா அப்படின்னோன்னு பிரம்மா எல்லாரும் கூட்டிட்டு விஷ்ணுகிட்ட போறார். விஷ்ணு எல்லாரும் கேட்டு கூட்டிட்டு என்னால் ஆகாதுப்பா இந்த வேலை. அப்புறம் எல்லாரும் முழுமுதற் கடவுளான பிரம்மா ஃபர்ஸ்ட் எல்லாரும் சிவன் கிட்ட கூட்டின்னு போறார். சிவன் என்னால் ஆகாதுப்பான்னு சொல்லி, எனக்கு நான் அழிக்கிறதுக்குள்ளவன் தான், ஆனா என்னாலுக்கு என் சக்திக்கு அப்பாற்பட்டது இது எல்லாரும் அழிக்கிறது. அப்புறம் எல்லாரும் விஷ்ணு கிட்ட போறாங்க. அப்பதான் விஷ்ணு சொன்னார், நான் வேணுங்கிறப்போ வருவேன் அப்படின்னு. ஸோ விஷ்ணு அவதாரம் அவருக்கு எப்போ கிருஷ்ணனா வரணும்னு தோணுத்தோ அப்பதான் வருவார். அதுக்காக அவர் யுகத்தையே மாத்திட்டார். முதல்ல திரேதா யுகத்தை கொடுத்துட்டார், அப்புறம் துவாபர யுகத்தை கொடுத்துட்டார். ஒவ்வொரு யுகமும் 3 பாகங்களாக பிரிச்சிருக்கு. ஸோ இந்த துவாபர யுகத்துல 3வது பாகத்துல நம்ம வியாசதேவர் தோன்றினார். யாருக்கும் தோன்றினார்? பராசர முனிக்கும் பேர் என்ன, சத்தியவதிக்கும் தோன்றினார். ஆக்சுவலா பிரம்மருக்கு என்ன பகவான் கொடுத்த ஒரே வேலை என்ன? சாஸ்திரத்தை படிக்க சொன்னார், தானே கொடுத்தார். அதுக்கப்புறம் இந்த சிருஷ்டி நான் இவ்வளோ அழகான சிருஷ்டி பண்ணியிருக்கேனே, அதை அனுபவிக்கிறதுக்கு யாராவது வேணும்னு தானே பண்ணியிருக்கேன். நிறைய ஆத்மாக்கள் வெயிட் பண்ணிட்டு இருக்கான் இந்த சிருஷ்டியை அனுபவிக்க. ஸோ நீ தான் அவளெல்லாம் உண்டு பண்ணணும் அப்படின்னு ஆக்கக்கூடிய ஆக்கல், படைத்தல், காத்தல், அழித்தல். ஸோ அந்த படைக்கக்கூடிய வேலையை பிரம்மருக்கு கொடுத்துட்டார். ஸோ பிரம்மர் முதல்ல ஒரு மனுபுத்திரர் தான். இந்த பயாலஜிக்கலா அந்த யூனியன் மூலமா பிறந்த குழந்தைகள் கிடையாது இல்லையா, அவருக்கு மானசீகமாக. அதனால நம்ம இப்போ சொல்றோம் மானசிக புத்திரா இல்லைன்னா மனு புத்திரா அப்படின்னு சொல்றோம். 10 குழந்தைகள் முதல்ல அவருக்கு பிறந்தது. மரீச்சி, அங்கீரா, ஒரு யார் அத்ரி முனிவர், புலஸ்தியா, புலகா, வசிஷ்ட முனியும் அதுல ஒருவர், பிருகு, இந்த தேவர்களுக்கெல்லாம் புரோகிதரான பிருகு, கிருத்தா, அப்புறம் பிறந்தார் கடைசியில தக்ஷர் பிறந்தார், அதுக்கப்புறம் நாரதர். ஸோ இந்த மாதிரி முதல்ல 10 குழந்தைகள் பிறந்தா. மற்ற எல்லாரும் ஓகே, அப்பாவோட கட்டளைக்கு ஈட்டுப்பட்டு நாங்கள் ஓகே கல்யாணம் பண்ணிட்டு குழந்தைகளை உண்டாக்கி இந்த சிருஷ்டியை ஃபுல்லாக்குறோம் அப்படின்னு சொன்னான். நாரதர் அந்த குமாரர்கள், அதுக்கும் முதல்ல பிறந்தவர் இல்லையா, 4 குமாரர்கள். அவெல்லாம் ஐயோ இந்த விஷயத்துக்குலாம் எங்கிட்ட வராதுங்கப்பா, சாரி உங்க பேச்சு நாங்கள் கேட்க மாட்டோம் அப்படின்ட்டார் ஸ்ட்ரெயிட்டாவே. ஏன்னா நாங்கள் பிறந்ததோட அப்ஜெக்டிவே வேற அப்படின்னு ஞானம், தேவர் ஃபர்ஸ்ட் ஞானிஸ், அப்புறம் தான் பக்தர்கள் ஆனா, டிரான்சென்டென்டலிஸ்டா அப்புறம் தான் அவ ஆனா. ஸோ இவர் நாரதரும் சொல்லிட்டாரு, அந்த மாதிரி இதெல்லாம் எனக்கு கிடையாது, நான் பக்தியை
பரப்பறதுக்கு வந்திருக்கேன். நாரதர் நம்ம வந்து சக்தியாவேஷ அவதாரம் சொல்லலாம். என்ன அது? எந்த சக்தியை பரப்ப வந்தார்? பக்தி சக்தி. நமாமி பக்தி சக்திகம். நாரதர் வந்து பஞ்சதத்துவால யாரு? சிவாசாச்சாரியா. அதனாலதான் அந்த பஞ்சதத்துவாத்மகம் கிருஷ்ணம் விஸ்வரூபஸ்வரூபம் பக்தாத்மகம் பக்தாக்கியம் நமாமி பக்தி சக்திகம். நாரதர் வந்து அந்த சிவாசாச்சாரியாவா பக்தியை பரப்புறதுக்காக இப்பயும் வந்தார், இந்த கலியுகத்திலே வந்தார் இல்லையா? ஸோ அதில் இப்போ நம்ம சீக்கிரமா முடிச்சிடலாம். பரத்வாஜருங்கிறதும் அது அவர் ஒருவர். அந்த பரத்வாஜர் வந்து உபரிச்சர வசு அப்படிங்கிற அந்த ஒரு பையன் அவருக்கு பிறந்தார். அவர் வந்து சத்திரியர். ஸோ இந்த உபரிச்சர வருஷங்கிறவர் வந்து ஒரு மத்ய கர்ப்பா அப்படிங்கிறவர் கல்யாணம் பண்ணிட்டார். அந்த காலத்தில் இந்த இன்டர் காஸ்ட் மேரேஜ் எல்லாம் அலௌடாக இருந்தது. அப்படி குழந்தையெல்லாம் பெற்றுப்பா. ஏன்னா இந்த உலகத்தை வந்து உத்தாரணம் பண்ணணும்னாக்கா அதெல்லாம் ரொம்ப அவசியம். ஓகே, அது என்ன ஒரு சாணக்கிய நீதியில் ஒரு அழகான வருஷம் இருக்கு. நம்ம 6 ஆயிடுத்தா, டைம் இல்லை. ஓகே, அந்த சாணக்கியர் சொல்றாரு அந்த மாதிரி ஈவன் ஸ்திரீகள் வந்து கீழ்குலத்துல சூத்ர குலத்துல இருந்தா கூட பிராமணர்கள் பண்ணிக்கலாம் அப்படின்னு சாணக்கியர் அந்த அழகான நீதி சாஸ்திரத்துல சொல்றார். ஸோ இவாளுக்கு வந்து இந்த மத்ஸ்யா கர்ப்பாக்கும் அந்த உபரீச்சர வசு அப்படி இவா 2 பேருக்கும் இந்த இன்டர் காஸ்ட்ல வந்து ஒரு குழந்தை பிறந்தது, ஒரு பொண்ணு பிறந்தது. ஓகே, அந்த பொண்ணு வந்து அவ வந்து அந்த ஃபிஷர்மேன் இருக்கா இல்லையா, மத்ஸ்ய கர்ப்பாவோட அப்பா, அவரையும் எடுத்து அந்த குழந்தைய வளர்க்க ஆரம்பிச்சார். ஓகே, ஸோ அப்படி வளர்ந்துட்டு இருக்கும். இங்கே என்ன ஆகுது? இன்னொரு பையன் வசிஷ்டருக்கும் சக்தி. வசிஷ்டர் வந்து சக்தி அப்படிங்கிற கூடிய ஒரு யாரு? அதிர்ஷ்யத்தி. அவ வந்து அதிர்ஷ்யத்தி, அவ வந்து சக்தி, அவ பேரு. அவளுக்கு 12 வயசா இருக்கும்போது அவர் வந்து அவளை கல்யாணம் பண்ணிட்டார். ஸோ அவளை கல்யாணம் பண்ணின உடனே என்ன ஆகுது? அவளோட வயசுல இன்னொரு குழந்தை பிறக்கிறது. அந்த குழந்தை பிறந்தோன்னா அவர் தான் பராசர். அந்த குழந்தை வந்து அம்மாவோட வயிற்றுல இருக்கும்போதே ஃபுல் வேதங்களையும் கற்றுட்டாராம். நம்ம எப்படி நம்ம பிரகலாத மகாராஜ் கயாது இதில் இருக்கும்போதே நாரதர் சொல்லி கொடுத்தார். சுகதேவ கோஸ்வாமி அம்மாவோட ஊமில் இருக்கும்போதே ஃபுல் பாகவதத்தையும் கற்றுண்டார். இதெல்லாம் பாசிபிள். நம்ம வெளியில் வந்ததுக்கப்புறம் இந்த சன்ஸ்கிருத் கிராமரை படிக்கிறதுக்கே அத்தனை வருஷம் ஆகும். அப்புறம் அதெல்லாம் நடக்காது. கலையுகே அஸ்மின் யுகே ஜனாக பாசிபிளே இல்லை. ஆனால் அப்போ இது. ஸோ இந்த பராசர் வந்து அம்மாவோட வயிற்றுல இருக்கும்போதே ஃபுல்லாக வேதங்கள்லாம் கற்றுண்டு எல்லாம் பண்ணிட்டு இருந்திருக்கார். அவர் வந்து ஒரு நாள் இப்படி சஞ்சரம் பண்ணிட்டு இருக்கும்போது இந்த சத்தியவதி யாரு? இந்த தாத்தாவோட ஆத்துல பிறந்து வந்துட்டு இருந்தா இல்லையா அந்த பொண்ணு, அவ வந்து அந்த போட்ல போயின்னு இருந்திருக்கா. போயின்னு இருக்கோம் யார? நம்ம பராசர் முனியை கூட்டிட்டு போயின்னு இருக்கா சத்தியவதி. அப்போ டக்குன்னு ஒரு அசரீரி வருது. இது வந்து ரொம்ப ஆஸ்பிஷியஸான டைம். இந்த டைம்ல ஹரே கிருஷ்ணா ப்ளீஸ் மீட்டு போட்டுக்கோங்க. இந்த டைம்ல பிறக்கிற குழந்தை வந்து அதி அற்புதமான குழந்தை. அந்த குழந்தை வந்து இந்த உலகத்துல உள்ள அத்தனை பேரையும் உத்தாரணம் பண்ணி பகவானோட லோகத்துக்கு அனுப்பி வைக்கிறதுக்கு உள்ள அந்த சக்தி வாய்ந்த ஒரு குழந்தை பிறக்கும் அப்படின்னு அந்த அசரீரியை சொன்ன உடனே இவருக்கு பராசருக்கு புரிஞ்சிருது. ஸோ பராசர் வந்து இந்த சத்தியவதி மூலமாக ஒரு குழந்தையை உண்டாக்குறார். அது எப்படி? அந்த ஒரே நேரத்தில் அதே நேரத்தில் அவெல்லாம் நம்ம இந்த லஸ்ட் எல்லாம் நம்ம மனசுல வரவே கூடாது. இவெல்லாம் நினைச்சா 14 வருஷத்துக்கு அப்புறமா அந்த குழந்தை பிறக்கும். வயசுலேருந்து அம்மாவோட வயசுலேருந்து உடனேயும் பிறக்கும், நினைச்ச உடனேயும் பிறக்கும். ஏன்னா அது பகவானோட ஏத்தைச்சாம்ச கலா, ஒரு கலை பகவானோட இது அது. ஸோ அப்போ வந்து ஒரு பனி மூட்டம் மாதிரி வருது. சத்தியவதிக்கு ஒரு குழந்தை பிறந்தது. சத்தியவதி கொஞ்சம் பயப்படுறா. எனக்கு கல்யாணமே ஆலையே, நான் வந்து இப்படி எப்படி இந்த குழந்தைய எடுத்துன்னு போறது அப்படின்னா. அவர் பராசர் அதை பற்றியெல்லாம் நீ கவலையப்படாத அப்படின்னு சொல்லிட்டு அவளுக்கு அவளோட இந்த வெர்ஜினிட்டியை திருப்பி கொடுத்துட்றார். கன்யா அப்படிங்கிற சக்தியை அவருக்கு திருப்பி கொடுத்துறார். அதனாலதான் அதுக்கப்புறம் அதே சத்தியவதியா சாந்தனு வந்து பார்க்குறாரு இல்லையா, நம்ம பீஷ்ம பிதாமாவோட அப்பா. ஸோ அதனால அந்த இப்போ இங்கே என்னன்னாக்க காலத்திற்கும் ஏற்ற மாதிரி என்ன சொல்றது, நீடு தேவைக்கும் ஏற்ற மாதிரி இவளுக்கு வந்து அந்த காலத்துல இந்த மாதிரி ஒரு உடல் உறவு இல்லாமல் குழந்தைகள் பிறந்துருந்தார். ஸோ இவா 2 பேருக்கும் அப்போ அந்த பகவானுடைய அசரீரியனால உடனே தற்காலிகமாக பிறந்த குழந்தை தான் வேதவியாசர், ஸ்ரீ வேதவியாசர். ஓகேயா? ஹரே கிருஷ்ணா. புரிஞ்சுதா மாதாஜி? சன் பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, ரொம்ப சந்தோஷம். ஹரி போல். ஹரே கிருஷ்ணா. நம்ம ராதிகா மாதாஜி நினைச்சுக்க போறா. நான் எப்பயும் ராதிகா மாதாஜிய பாவம் லேட் பண்ணிடுறேன். சாரி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி பத்தெல்லாம் இன்னொரு தப்பு பண்ணிட்டேன்.
லைவ் நிறுத்த மறந்து போயிட்டேன் பாருங்க உங்களுக்கு நோ ப்ராப்ளம், நான் பண்ணிடுறேன். ஹரே நோ ப்ராப்ளம். கிருஷ்ணா. தேங்க்யூ சோ மச் மாதாஜி. ஹரி ஹரி ஹரே ஓம். கிருஷ்ணா, ஹரே ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ணா. 1 second, like.